ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு உதவுறதுக்கு பெரிய அளவில் பொருளாதாரமோ பெரிய அதிகாரமோ தேவையில்லை. நல்ல மனசு இருந்தால் போதும், இங்கே எல்லாமே சாத்தியப்படும்னு ஆட்டோக்காரர் தென்னரசு மூலமாக போன வீடியோவில் பார்த்துருப்போம். ஆட்டோக்காரர் தென்னரசு எம்கல்லுப்பட்டி கிராமத்தில் இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு மலை கிராமத்தில் இருக்கிற பழங்குடி பெண்களோட படிப்புக்காக தன்னோட சொந்த ஆட்டோவில் கட்டணமே வாங்காமல் டெய்லி கூட்டி போயிட்டு வந்துட்டுருக்கிறாரு. ஸோ நம்ம இந்த ஊருக்கு போனப்போ ஆட்டோக்காரர் தென்னரசு மூலமாகவும் அன்பு சூழ் அறக்கட்டளை மூலமாகவும் தான் இந்த இடத்த ரீச் பண்ணோம். இங்கே உள்ள மக்களுக்கு வீடு கிடையாது, கரண்ட்டு கிடையாது, நல்ல தண்ணி கிடையாது, படிப்பும் கிடையாதுன்ற சூழலில் தான் தென்னரசு மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு படிப்பு சாத்தியப்பட்டுச்சு. இந்த அண்ணன் தான் எங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த அண்ணன் இல்லைன்னா எங்களுக்கு ரொம்ப பிள்ளைகளெல்லாம் படிக்க வைக்க முடியாது சார். ரொம்ப பணம் கட்ட செஞ்சு படிக்க வைக்கணும்னு சொல்லுவாங்க, எங்களால் பணம்லாம் கட்ட முடியாது. இந்த அண்ணன் உதவி பண்ணங்காட்டிலே எங்கள் பிள்ளை இன்றைக்கி ஒரு எழுத்து படித்து நல்லா வருதுங்க சார். இந்த அண்ணன் உதவி இல்லைன்னா எங்கள் பிள்ளைய படிக்க வைக்க முடியாதுங்க சார். இந்த அண்ணன் ஃபஸ்ட்லேருந்து இந்த அண்ணன் தான் கூட்டு போயிட்டு வேறு எந்த ஆட்டாலும் அனுப்பல. வேறு யாருமே இந்த மாதிரி படிக்க வைக்கணும் செய்ய வைக்கணும் படிக்க வைக்க செய்ய கொண்டு வந்து சேர்த்து வச்சது அந்த அண்ணன் சேர்த்து விட்டுச்சு. இந்த அண்ணன் வச்சு தான் போய் சேர்த்தான். பள்ளிக்கூடம் சேர்க்கும் போதுமே ஃபஸ்ட்டாக பள்ளிக்கூடம் சேர்க்கறதுக்கு வந்ததே இந்த அண்ணன் கூட இருந்துச்சு. கூட்டு போய் இந்த அண்ணன் தான் சேர்த்து விட்டோம். இந்த குழந்தைங்க படிக்க ஆரம்பிச்சதை பார்த்து இந்த குழந்தைங்க மூலமாக அவங்களோட பெற்றவங்களும் கையெழுத்து போகிற அளவுக்கு தன்னை வளர்த்துக்கிட்டாங்க. நாங்கள் படிக்கணுங்க சார். நாங்கள் படிக்கணும், எங்கள் பிள்ளைகளாச்சும் படிக்க வைக்கணும், அதை படிக்க வைக்கணுன்ற ஆசை இருக்குங்க சார். அது படிக்க வச்சு அதாச்சும் முன்னேற்றத்துக்கு வரணுன்ட்டு எங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. உங்கள் பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகிறது உங்களுக்கு எப்படி இருக்குது? எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது சார், சந்தோஷமாக இருக்குது சார். பிள்ளைங்க எழுதுவாங்களா? எழுதுறாங்க சார். எங்களுக்கு எழுத தெரியாது, அதுங்க எழுதுங்க சார். எங்கள் பிள்ளைய எங்களுக்கு சொல்லி தந்துருக்கு சார். ஒரு எழுது கையெழுத்து போடுவேன். என் பேர் எழுது, என் வீட்டுக்கார பேர், என் தாத்தா பேர், பாட்டி பேர், எல்லா பேருமே எழுதும் என் பொண்ணு. சுற்றிலும் காடும் மலையும் சூழ்ந்திருக்க இந்த இடத்துக்கு நடுவில் தான் இவங்களோட 6 குடும்பங்கள் இருக்குது. இந்த காட்டை தாண்டி வேறு போக்கிடமே இவங்களுக்கு கிடையாது. வருமானத்துக்கு காட்டுக்குள்ளே போய் அங்கே கிடைக்கிற கிழங்கையும் தேனையும் பறித்து அதை கீழே நகரத்துக்கு கொண்டு வந்து விற்று அதன் மூலமாக தன்னோட பொருளாதாரத்தை நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோன்னா மழைக்காலங்களில் இங்கே இருந்து திரும்பவும் வீடுகளில் இவங்களோட வீடுகளை சூழல் பார்த்திங்கன்னா தெரியும், அந்த வீட்டுகளுக்குள்ளே தண்ணி ஒழுதுகிட்டே இருக்கும். அதனால் திரும்பவும் காட்டுக்குள்ளே நிறையா நடந்து ஏதாவது குகைக்குள்ளே தான் போய் தஞ்சு அடைஞ்சிக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழலில் தான் இவங்களுக்கு படிப்பு ஒன்று தேவையான்ற கேள்வியே வந்திருக்கு. அதையும் தென்னரசு மூலமாக சாத்தியப்படுத்தும் பொழுது அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடங்களுக்கு போகிறாங்க. ஆனால் திரும்ப வீட்டு பாடங்களை படிக்கிறதுக்கு கரண்ட் வசதி இல்லாதனால திரும்ப மறுநாள் பள்ளிக்கூடங்களில் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறாங்க. கரண்ட் இல்லை, எந்த சோனுமே இல்லை சார். அதுதான் ரொம்ப அழுதுட்டு இருந்து பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருந்தால் அதில் அதுக்காண்டியே தான் முக்கால்வாசி அழுதும் சார். போகாம இருக்க எழுதலை, நான் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவேன்? டீச்சர் அடி வாங்கல, நீ போய் அடி வாங்குவையா? நான் போக மாட்டேன். போ ஒரு நாளைக்கு போமா நானும் நீ போமா இருக்க எழுத முடியல ராத்திரி, நான் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவேன்? டீச்சர் எழுதிட்டு வரலன்னு சொல்லி அடிப்பாங்க. ரைட் இல்லை, கரண்ட் இல்லை, எழுத முடியலங்க மிஸ்ன்னு சொல்லு. நீ சொல்லுவையா அப்படி? அங்கே போய் டீச்சர் முட்டிக்கால் போட வச்சுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போகாது. சார் வீட்டை பாருங்க சார், இங்கே இருக்கிற வீட்டை பூரா அப்படியே கதவுல இதெல்லாம் பூரா அப்படியே ஒழுகும், தண்ணியாக பூரா வீட்டுக்குள்ளே பூரா தண்ணியாக வரும். இப்படி தான் எங்கள் வாழ்க்கையெல்லாம் பாருங்க எப்படி வந்துக்கிட்டு இருக்குங்க. ஒரு வீட்டை கட்டி முடிக்கிறதுனால 2 நாள் 3 நாள் ஆகும். அது கம்பு எடுத்துகிட்டு வரணும், நார் எடுத்துகிட்டு வரணும், செத்தை வெட்டிட்டு வரணும். அது ரொம்ப கஷ்டமாக 2 நாள் 3 நாள் எடுத்துகிட்டு வந்து தான் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்து வேலை செஞ்சால் தான் அதை ஒரு வீட்டை கட்டி முடிக்க முடியும். மொத்தமாக 3 நாள் 4 நாள் ஆகும் சார். அது குச்சி எடுத்துகிட்டு வர, நார் எடுத்துகிட்டு வர, அதை எடுத்துகிட்டு வந்து அதை வச்சு கட்டி செய்ய முடிக்கிறதுக்கு எப்படி 4 நாள் 5 நாள் ஆகும் சார். அப்படின்னா தான் அந்த வீட்டை முடிக்க முடியும். சமையல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே தான் சார். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். வீட்டுக்குள்ளே 10 பேர் 5 பேர் படுத்துக்கோங்க சார். பாருங்க சார், இதுக்குள்ளே தான் சார். சார் இப்படி தான் நாங்கள் வீட்டு பழப்பலாம் ரொம்ப கஷ்டமாக தான் பாருங்க சார். ஆமாம் சார், பாருங்க சார், எவ்வளோ கஷ்டமாக தான் இருக்கும். இதில் அப்படி தான் சார், கஷ்டப்பட்டு தான் படுக்கணும். காலை மேடும் தலை மேடும், அதில் பிள்ளைகளும் குட்டிகளும், அதில் பாத்திரம் பண்டா அந்த துணிமணி இதெல்லாம் இப்படி தான் இவ்வளோ கஷ்டமாக தான் எங்கள் வாழ்க்கையெல்லாம் பாருங்க சார். சமையல்லாம் இந்த சார் இந்த வசுக்குன்னு சார். இதுதான் எங்கள் அடுப்பு. எங்கள் அடுப்பு பாருங்க சார், இதுதான் எங்கள் அடுப்பு. ஆமாம், எல்லாமே இங்கே தான் படிக்கிறது, எல்லாமே இங்கே தான் தூங்குவோம். ரொம்ப கஷ்டமாக தான் வந்துக்கிருக்கு. ஆமாம் சார், எங்கள் பிள்ளைகளுக்காச்சும் அந்த வாழ்க்கை மாறணும் சார்.
போன வீடியோவில் இங்கே உள்ள குழந்தைங்களோட சூழலெலாம் பார்த்துட்டு அன்பு உலக அறக்கட்டளை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த குழந்தைங்க படிக்கிறதா இருந்தால் 10வது வரைக்கும் அதுக்கான செலவுகளை நம்மளே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நமக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுபோக தென்னரசுக்கான ஊக்கத்தொகையும் அவங்க கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம்னா, இங்கே இருக்கிற இந்த கரண்ட் பிரச்சனை தீர்க்கறதுக்காக சோலார் வந்து பேலன்ஸ் போடணும் அப்படின்னு தான் நம்மளோட பிளானாக இருந்துச்சு. அப்போ அதையும் அதுக்கான செலவுகளை வந்து நம்ம முன்னெடுக்கணும்னு சொல்லும் பொழுது அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை அன்பு உலகு வந்து சிறுதுளி ஃபவுண்டேஷன் மூலமாக நமக்கு பண்ணித்தரேன் சொல்லியிருந்தாங்க. வருஷம் வருஷம் ஒரு கிரிக்கெட் டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அந்த கிரிக்கெட் டோர்னமெண்ட்டில் ஃபண்ட் ரைஸ் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்துக்காக பயன்படுத்துவோம். அப்போ கண்டுபட்டியில் என்ன பிரச்சனைனா, அந்த 6 குழந்தைங்க ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் போகிற குழந்தைங்க திரும்ப வீட்டுக்கு வந்தால் படிக்கணும் அப்படின்னா கரண்ட் இருக்காது. அங்கே பெர்மனெண்ட்டாக ஸ்ட்ரீட் லைட்டாக சோலார் லைட்ஸ் வேணும்னு சொல்லும்போது பெரிய பட்ஜெட் இருந்துச்சு சொன்னார் ஜேர்னி என்ன. ஸோ அதில் அன்புசோட சேர்ந்து புகார் ஜங்ஷன் யூடியூப் சேனல் சார்பாகவும் பேலன்ஸ் அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணி அந்த ஊருக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட்டு சோலார் பேனல் லான்ச் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ பிஃபோர் இந்த இயர் டிசம்பருக்குள்ளேயே அது வந்து பண்ணி முடிச்சுட்டு நம்புறேன். ஸோ இது மாதிரி அந்த மலை கிராம மக்களோட அந்த சோலார் பேனல் லைட்ஸ்க்கான தேவைகளுக்காக ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னமும் நம்ம சில ஒரு விஷயங்களை முன்னெடுத்து தான் நம்ம வந்து கிரிக்கெட் டோர்னமெண்ட் ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அதில் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிறீங்க, இன்னொன்று இது மூலமாக இன்னும் நிறைய பேரோட லைஃப்பில் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம எடுத்து போய்க்கலாம், அதுக்கு நம்ம ஒரு காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, ஸோ இந்த கீழே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதுக்கு ஜிபேவாக பண்ணிக்கலாம், அல்லது அதை பற்றின மேலும் விவரங்களை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ எப்போவுமே புகாரி ஜங்ஷன் எளிய மக்களோட தொடர்ந்து இயங்கிட்டே இருக்குன்றதுக்கு இது மிகப்பெரிய சாட்சி. அது முழுக்க முழுக்க உங்களால் மட்டும்தான் சாத்தியமாச்சுங்கிறது இன்னும் எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுக்குது. எங்களுக்கு பெருமையாக இருக்குது சார். பிள்ளைகள் இன்னும் போய் படிச்சுட்டு வந்து நைட்டில் கூட உட்காந்து படிக்கிறது பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி அதை நான் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போய் வந்துச்சுன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 6 குடும்பத்தில் இந்த ஒரு வீடு மட்டும் கொஞ்சம் தகரம் போட்டு ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. மழைன்ட்டு வெஞ்சா எல்லாருமே 10, 12 பேர் 15 பேர் கணக்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே ஒரே வீட்டுக்குள்ளே தூங்கும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இன்னொரு வீடு 2 வீடு இருந்தால் சேர்த்து இருந்தால் கொஞ்சம் பிள்ளைய கொஞ்சம் நல்லா தள்ளி தூங்குவாங்க. ஏன்னா வந்து சின்ன பிள்ளைலாம் இருந்துச்சு தூங்கிடுவாங்க. இப்போ பூரா பெரிய பிள்ளையெல்லாம் மாறிடுதுங்க. கொஞ்சம் இட விசாலமாக இருக்கணும். அதுக்காக இன்னும் 2 வீடு கட்டினா நல்லா இருக்கும் சார். ஏதோ தகர செட்டு போட்டு கொடுத்தாலும் போதும், அதுக்கு நல்லா இருக்குங்க. ஏதோ கொஞ்சம் சிரமத்தை குறைச்சா நல்லா இருக்கும் சார்.